Hello friends, welcome back to our Milagu cooking channel. இன்னைக்கு நம்ம இந்த கிளைமேட்டுக்கு அதுவும் சளி இருமல் எல்லாத்தையும் கியூர் பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான ஹெல்தியான குழம்பு ரெசிபி மிளகு குழம்பு எப்படி செய்யறதுன்னா फ्रेंड्स நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். சுட சுட சாதத்துல நல்ல ஒரு ஸ்பூன் ஃபுல்லா நல்லெண்ணெய் விட்டு நம்ம ரெடி பண்ண அந்த குழம்பையை விட்டு சாப்பிட்டு பாருங்க. வேற லெவல் ரொம்ப ரிலீஃபா இருக்கும். வாங்க அது எப்படி செய்யறதுன்னு நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம வறுத்தரைக்க வேண்டியதெல்லாம் வறுத்தரைச்சு எடுக்கணும். கடாயில் வந்து ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு ஒரு துண்டு பெருங்காயத்தை ஆட் பண்ணிக்கிறேன். கட்டி பெருங்காயத்திலே பண்ணுங்கள், அதோட டேஸ்ட்டே வேறு, நல்ல வாசனையாக ருசியாக இருக்கும். பெருங்காயம் வந்து இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சு வரணும். பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் அது ஒரு பிளேட்டில் தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ அதே எண்ணெயிலே வந்து 1 டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் வந்து உளுத்தம்பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். ஏன்னா மிளகு குழம்புங்கிறதுனால அதுதான் டாமினேட் பண்ணணும். அதனால் நம்ம ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மிளகு ஆட் பண்ணிவிட்டு 2 வரமிளகாய் மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா வறுத்துக்கலாம். இது எல்லாமே நல்லா நிறம் மாறி வரணும், வாசனையும் வரும். அதனால் ஒரு 2 மினிட்ஸுக்கு மட்டும் நம்ம இதை நல்லா வறுத்துக்கலாம். இப்போ ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் இதில் ஒரு அரை ஸ்பூன் மட்டும் நான் வெந்தயப்பொடி ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து வெந்தயம் இருந்ததுன்னா கூட ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு ஒரே ஒரு தடவை மட்டும் பெரட்டிடுங்க. இப்போ அதில் வந்து நல்லா ஒரு கைப்பிடி ஃபுல்லாக வந்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு அந்த எண்ணெயிலே வந்து நம்ம அப்படியே நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட தேங்காய் துருவல் சேர்த்துட்டு கலந்துக்கோங்க. தேங்காய் துருவல் வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், இல்லைனா நீங்கள் தாராளமாக அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு ரிச் டேஸ்ட்டாக இருக்கும், அதனால் நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் மட்டும் தேங்காய் துருவல் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து வதக்கிட்டு ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் வந்து கொட்டியாச்சு. இது எல்லாமே நல்லா கூல் ஆகட்டும். இங்கே பாருங்கள், ஒரு கடாயில் நல்லா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட நம்ம வந்து நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். அந்த குழம்பு நல்லெண்ணெயிலே பண்ணுங்கள், அப்போ தான் நல்ல ருசியாக இருக்கும். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதும் நம்ம 1 ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை வந்து தாளிக்கிறதுக்கு சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம அப்படியே கலந்து விட்டுறலாம். எல்லாமே நல்லா தாளித்ததும் சின்ன லெமன் சைஸில் புளியை வந்து கரைச்சி இந்த மாதிரி புளி தண்ணியை ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இந்த தாளித்ததோடு சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் மட்டும் நான் மஞ்சப்பொடி சேர்த்துக்கிறேன். இந்த குழம்புக்கு வந்து எவ்வளோ உப்பு தேவையோ நம்ம அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இந்த புளித்தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை வந்து நல்லா கொதிக்க விடுங்க. இங்கே வந்து நம்ம வறுத்தது எல்லாமே நல்லா கூல் ஆகிடுது. அதனால் மிக்ஸி ஜாரில் ஃபஸ்ட்டு நம்ம வறுத்த பெருங்காயத்தை ஆட் பண்ணிவிட்டு 2 வரமிளகாயும் சேர்த்துட்டு மீதி எல்லா இன்க்ரீடியன்ட்ஸ் வறுத்து வச்சதையும் நம்ம வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அவ்வளோ வாசனையாக இருக்குது இந்த பொடி. இந்த மாதிரி நல்லா கோர்ஸ் பவுடராக வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட இங்கே வறுத்தரைச்ச பொடி வந்து ரெடியாக இருக்குது. பாருங்கள், இங்கே புளித்தண்ணி வந்து நல்லா ஒரு கொதி வருது. இந்த டைமில் வந்து நம்ம மிக்ஸி ஜாரில் அரைச்சி வச்ச அந்த பொடியை வந்து உள்ளே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பை வந்து லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி பொடியை கலங்க. ஏன்னா கெட்டி தட்டி இல்லாமல் இதை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். நான் வந்து தண்ணி விடாமல் பவுடராக அரைச்சிருக்கேன். நீங்கள் வேணும்னா கொஞ்சமாக தண்ணி விட்டு அதை நல்லா விழுதாக கூட அரைச்சி நீங்கள் இந்த புளித்தண்ணியில் ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து கன்சிஸ்டன்சிக்கு கொஞ்சமாக தண்ணி தேவைப்படுது, அதனால் நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலக்கணும். இந்த மாதிரி பாருங்கள், எல்லாமே கொதி வரணும். இப்படி கொதி வந்ததும் கடைசியாக நம்ம கொஞ்சமாக வெல்லத்தை ஆட் பண்ணிக்கலாம். வெல்லத்தோடு சேர்த்துட்டு ஜஸ்ட் ஒரு நிமிஷம் கொதிச்சாலே போதும். நம்ம வந்து ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போது நம்மளோட சூப்பரான மிளகு குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. சுட சுட சாதம் சூப்பராக இருக்குது. அதில் நல்ல செக்கு நல்லெண்ணெயில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக நல்லெண்ணெயை விட்டு இந்த குழம்பையும் விட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ ஒரு ரிலீஃபாக இருக்கும். மந்த்லி ட்வைஸ் இந்த மாதிரி பண்ணி சாப்பிடுங்க, அதுவும் இந்த கோல்டு கிளைமேட்டுக்கு. எல்லோரும் இந்த குழம்பை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம மணக்கோலம் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆலையும் கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும். தேங்க்யூ.